ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் மேனுஃபேக்சர் ரெண்டே பேர் தான். ஒன்று இன்டெல், ரெண்டாவது வந்து ஏஎம்டி. இன்டெல்ல பார்த்தீங்க அப்படின்னா பென்டியம், i3, i5, i7 வரும். அதே ரைசனில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அத்லான், ரைசன் 3, ரைசன் 5, ரைசன் 7, ரைசன் 9 வரும். எல்லா ப்ராசஸருமே இங்கே அவைலபிள் தாங்க. இப்போ பேசிக் இப்போ வந்து எனக்கு ஆன்லைன் கிளாஸஸ் இல்லை, எனக்கு ஜஸ்ட் வேர்ட் பவர் பாயிண்ட் எக்ஸல் மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏஎம்டி அத்லான் அண்ட் தென் கம்ஸ் பென்டியம். இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு வேண்டியது கிடையாதுங்க. இப்போ அத்லான் ப்ராசர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசரோட ப்ரைஸே 5400 5500 தான் உங்களுக்கு வருங்க. அதுக்கு அடுத்த ப்ராசர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரைசன் 7, ரைசன் 9. ரைசன் 7ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹையர் அண்ட் கேமிங்ஸ் அப்படின்னு விளையாடுவாங்க. அதாவது கம்ப்ளீட்லி வந்து எனக்கு கேமிங் மட்டும்தான் மேட்டர்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே ரைசன் 7ல் பார்த்தீங்க அப்படின்னா 5800X இருக்குது. அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். அண்ட் தென் கம்ஸ் 5900G. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஆர்கிடெக்ட்ஸ், அதாவது ஹெவி சாஃப்ட்வேர்ஸ் ரெண்டரிங் பண்ணுறவங்க, டிசைன் ஓரியன்ட் ஹையர் அண்ட் டிசைன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ரைசன் 9. அண்ட் தென் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ராசஸருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியது மதர் போர்டு. மதர் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டெல் சிப்செட்டுக்கு H410 அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது 510 மதர் போர்டு, அதிலே பார்த்தீங்கன்னா Z சீரிஸ், இது எல்லாமே வரும். அதே ஏஎம்டியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா வெரி பேசிக் மதர் போர்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா A320 வருங்க. அதுக்கு அடுத்தது B450. B450லேயே பார்த்தீங்க அப்படின்னா வித் ஒய்ஃபை வித்தவுட் ஒய்ஃபைன்லாம் மதர் போர்டு இருக்குது. அண்ட் தென் கம்ஸ் அதுலேயும் பார்த்தீங்கன்னா டஃப் கேமிங், அதாவது கேமிங் விளாட்றவங்களுக்கும் உங்களுக்கான மதர் போர்ட் சிப்செட்ஸ் அதில் அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி தான் B450க்கு அடுத்த சீரியஸ் பார்த்தீங்கன்னா B550. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு Z சீரியஸ் மதர் போர்டு எல்லாமே வருங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா A320 மதர் போர்டெலாம் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4000 4500க்குள்ளே வரும். அண்ட் தென் B550 மதர் போர்ட்ஸ் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 6000 B450லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டில் 10,000 வரைக்கும் உங்களுக்கு மதர் போர்டு இருக்குது. B550 ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 9000. அதுவே எண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் 20,000 வரைக்கும் இருக்குது. இந்த மதர் போர்டு நம்ம செலக்ட் பண்ணுறோம். பட் இந்த மதர் போர்டு வந்து நமக்கு எப்படி செலக்ட் பண்ணணும், எதுக்காக செலக்ட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? ரொம்ப சிம்பிள். ஒரு மதர் போர்டோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கணும் அப்படின்னா பேக் சைடில் மோஸ்ட் ஆஃப் த மதர் போர்ட்ஸோட டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிற டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெரி ஃபஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது VRM, அதாவது வோல்டேஜ் ரெகுலேட்டர் மாடியூல்னு சொல்லுவாங்க. VRM இந்த அதாவது பவர் சப்ளைலேருந்து மதர் போர்டுக்கு வர பவர் ஃபஸ்ட்டு VRMக்கு தான் வரும். அந்த VRM தான் ஸ்ப்ளிட் பண்ணி ப்ராசர் செக்ஷனாக இருக்கட்டும், ரேம் செக்ஷனாக இருக்கட்டும், SSD செக்ஷனாக இருக்கட்டும், இல்லை கிராஃபிக் கார்டு போடுற மாடியூலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா VRMல இருந்தால் போகும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது VRM. அதுக்கப்புறம் எத்தனை GB ரேம் ஸ்லாட் எவ்வளோ இருக்குது, M.2 SSD ஸ்லாட் எவ்வளோ இருக்குது. அதாவது இதில் வந்து உங்களுக்கு 2 ஸ்லாட் இருக்குது அப்படின்னா இதுலேயும் 2 ஸ்லாட் இருக்கும். பட் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா PCI 3 PCI 4ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜென்ரேஷன். இப்போ வந்து ப்ராசரில் மட்டுமே ஜென்ரேஷன் கிடையாதுங்க, SSDலையும் ஜென்ரேஷன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா PCI 3 PCI 4 ஸ்லாட் வந்துருங்க. ஒரு ஸ்லாட் PCI 4 வரும், இன்னொரு ஸ்லாட் வந்து PCI 3 வரும். இதுவும் நம்ம செக் பண்ணணும். ஸோ மதர் போர்டு பார்க்கும்போது சும்மா மதர் போர்டு தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறது முக்கியம் இல்லை. VRM பார்க்கணும், எத்தனை ரேம் ஸ்லாட் அவைலபிலிட்டி இருக்குன்னு பார்க்கணும், PCI 3 PCI 4 பார்க்கணும், நம்பர் ஆஃப் கிராஃபிக் கார்டு ஸ்லாட் பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக ஜஸ்ட்டு எனக்கு பிங் பண்ணுங்கள். அதாவது என் நம்பர் நான் இதில் கொடுக்குறேன், எனக்கு ஜஸ்ட்டு பிங் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துலாம். டெக்னிக்கல் சப்போர்ட் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு வந்துடும். PC பில்லில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ராசர் பார்த்துட்டோம், அதுக்கடுத்த மதர் போர்டு பார்த்துட்டோங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேம் பார்க்கணும், SSD பார்க்கணும், ஹார்ட் டிஸ்க் பார்க்கணுங்க. ரேம் நம்ம ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது i3 i5 இன்டெல் ப்ராசஸர்லாம் வாங்குறாங்க அப்படின்னா சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு 3200 MHz வேணுங்க, 3600 MHz ரேம் வேணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் i5 ப்ராசஸர்னால மேக்ஸிமம் கேப்பபிலிட்டியாக பார்த்தீங்கன்னா 2666 ரேம் மட்டும்தான், 2666 MHz மட்டும்தான் அது எடுத்துக்கும். ஸோ 3200 3600 MHz நம்ம போகிறது வந்து அட்டர் வேஸ்ட் தான். ஸோ ரேம் அதே தான். PC பில்ட் ஈவன் அது 300 400 தான் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஈவன் தட் 300 400 வந்து கண்டிப்பாக மேட்டர். அந்த 400 வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு காம்பனண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு SSD ரொம்ப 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 முக்கியம். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நான் வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சொல்லுவேன். அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா ரேம்னால தான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஃபாஸ்ட் இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது ரேம்னால கண்டிப்பாக வந்து ஒரு டேட்டாவை ஸ்டோர் பண்ண முடியாது, காலத்துக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அப்படி இருக்கப்போ அது வந்து எப்படி உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ SSD மேட்டர்ஸ். ஹார்ட் டிஸ்கா SSDயான்னு கேட்டால் PC பில்ட் வதர் நீங்கள் வந்து டூயல் கோர் ப்ராசர் வாங்கினாலும் சரி, i5 வாங்கினாலும் சரி, இல்லை ரைசன் 5 ரைசன் 7 ரைசன் 9 எந்த ஹையர் எண்ட் போனாலும் சரி SSD வாங்கணுங்க. காரணம் வந்து என்னென்னா இப்போ ஹார்ட் டிஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரீட் அண்ட் ரைட் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 50 MB/s வரைக்கும் தான் உங்களுக்கு கேப்பபிள் இருக்குது. பட் SSDயில் பார்த்தீங்க அப்படின்னா M.2 NVMe போயிட்டீங்க அப்படின்னா 2100 MB/s ரீட் ஆகிற SSDயிலிருந்து 4000 MB/s ரீட் ஆகிற SSD வரைக்கும் இருக்குது. ஸோ
எஸ்எஸ்டி தான் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ ஃபாஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எப்படி சொல்லுவோம், ஒரு இமேஜை வந்து நம்ம டபுள் கிளிக் பண்ணுறோம். டபுள் கிளிக் பண்ணும்போது அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓப்பன் ஆகுதோ அதான் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ரேம் அப்கிரேட் பண்ணும்போது எப்படி வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும்? கண்டிப்பாக பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது. எனக்கு அஃபோர்டபிலிட்டி கிடையாதுங்க. இப்போ 256 GB SSD அதாவது M.2 NVMe பார்த்தீங்கன்னா 3000 ஆரம்பிக்குதுங்க. 3000 கூட இல்லை, 2900 இருக்குது, 2850 இருக்குது. அது வந்து வேரியேஷன்ஸ் மாறும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அப்போது என்னால் வந்து இப்போ 1 TB SSDலாம் பார்த்துட்டிங்கன்னா க்ரூஷியல் இல்லை WD அதுலலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சிலிக்கான் பவராக இருக்கட்டும் இல்லை ADATA XPGA இருக்கட்டும், அதுலலாம் பார்த்திங்கன்னா 1 TB SSD 9000 8800லேருந்து 9000 10000 வரைக்கும் இருக்குது. அதுவே சாம்சங்கில் 980 ப்ரோன்னு இருக்கிறதுல காஸ்ட்லியஸ்ட் அதுதாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16500 ஒரு 1 TB. ஸோ என்னால் வந்து அவ்வளோ ஆஃபர் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க SSD 256 GB SSD எடுத்துக்கலாம். அது வந்து ஒன்லி ஃபார் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு, OS ரன் ஆகிறதுக்கு, வெதர் அதர் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் ரன் ஆகிறதுக்கு SSD யூஸ் பண்ணிட்டு உங்களோட டேட்டாஸ் பேக்கப் பண்ணுறதுக்கு டேட்டா ஸ்டோர் பண்ணுறதுக்கு நீங்கள் 1 TB ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக சேர்ந்திங்கனாலே உங்களுக்கு வந்து அரௌண்ட் 5000 தான் வரும். கிராஃபிக்ஸ் கார்டு அப்படின்னு போயிட்டாலே இது வந்து கேமர்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையாதுங்க. ஈவன் டிசைனர்ஸ் கன்ஃபார்மாக யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களோட அதாவது ஹைரண்ட் சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணும்போது லேக் ஆகாமல் இருக்குங்க. பேசிக் பார்த்தீங்கன்னா 4 GB கிராஃபிக்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே GT 730 அவைலபிள் இருக்குது. பட் அதில் பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ இருக்காது. பட் 4 GBயில் GTX அப்படின்னு வரும்போது 1050 Ti இதுதான் பார்த்தீங்கன்னா பேசிக் கிராஃபிக்ஸ். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 21,000லேருந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. அதாவது ஈச் அண்ட் எவ்ரி பிராண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே மாறுங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1650 கிராஃபிக்ஸ் 1650 கிராஃபிக்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 30,000ங்க. அதுக்கு அடுத்தது RTX 2060 RTX 2060 பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 50,000லேருந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. அதுக்கு அடுத்தது 3060 Ti 3060 போயிட்டீங்க அப்படின்னா 3060 கிராஃபிக்ஸ் போயிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 65,000லேருந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. 3060 Ti போயிட்டீங்கன்னா 70,000 வந்துடும். 3080 அண்ட் தென் கம்ஸ் 3080 Ti மேலே இருக்குங்க. அது எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 85,000லேருந்து அவைலபிலிட்டி இருக்குது. பட் கிராஃபிக் கார்டோட ப்ரைஸ் நான் சொல்கிறது இன்னைக்கு டேட்டுங்க. கிராஃபிக் கார்டோட ப்ரைஸ் எப்போ வேணால் சேஞ்ச் ஓவர் ஆகும், இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கும். இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா மைனிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காக நம்ம கடையில் செப்பரேட்டாக கிராஃபிக் கார்டு சேல்ஸ் கிடையாது. கிராஃபிக் கார்டு சேல்ஸ் வித் PC பில்டு மட்டும்தான். ஸோ அதனால் ப்ரைஸ் ரேஞ்ச் பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. பட் ஈவன் நான் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் நான் சொல்கிறேன், ஆன்லைனாக இருக்கட்டும் இல்லை இங்கே இருக்க காம்படிட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்த விட கண்டிப்பாக ப்ரைஸ் என்னோடது கம்மி தான். நீங்கள் நான் கோட் கேளுங்க, நான் உங்களுக்கு கோட் தரேன், செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு கூட நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். PC பில்டோட நெக்ஸ்ட் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா தேவைப்பட்டால் கூலர்ஸ், அதாவது கூலர்லேயும் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் இருக்குது, லிக்விட் கூலர் இருக்குது. அது தேவைப்பட்டால் மட்டும்தான் யூஸ் பண்ணுறதுங்க. ஏன்னா பேசிக் சிஸ்டம் பில்டுக்கு அதாவது PC பில்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வர ஸ்டாக் கூலரே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்குயர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கூலர்ஸ். ஏர் கூலர் இருக்குது. ஏர் கூலரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பேசிக் இதுலேருந்து நக்டுவாங்கிற பிராண்ட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. லிக்விட் கூலரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டீப் கூல் அவைலபிலிட்டி இருக்குது, NZXT அவைலபிள் இருக்குது, கூலர் மாஸ்டர் அவைலபிலிட்டி இருக்குது, லியான்லி வரைக்கும் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. அது வந்து நமக்கு தேவைங்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 120 mm இருக்குது, 140 mm இருக்குது, 240 mm இருக்குது, 360 mm இருக்குது. ஸோ நமக்கு ரெக்குயர்மெண்ட் எதுவோ நம்ம அந்த லிக்விட் கூலர் சூஸ் பண்ணிக்கலாம். லிக்விட் கூலர் எல்லாத்துக்குமே தேவை அப்படின்னு கிடையாது. டிபெண்ட்ஸ் அப்பான் த பீப்புள் மாறும், டிபெண்ட்ஸ் அப்பான் த கான்ஃபிகரேஷன் மாறும். ஸோ PC பில்ட் பண்ணும்போது அது நமக்கு தேவை அப்படின்னா அது நம்ம கண்டிப்பாக சூஸ் பண்ணி தான் ஆகணும். அன்னெசரியாக நம்ம சூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மணி இன்வெஸ்ட்மெண்ட் தானே. ஃபஸ்ட்டு ப்ராசர் பார்த்தோம், மதர் போர்டு பார்த்தோம், அதுக்கு அடுத்தது கிராமு, SSD, ஹார்ட் டிஸ்க்குங்க, அண்ட் தென் கிராஃபிக் கார்டு சூஸ் பண்ணோம். இது எல்லாமே நம்ம சூஸ் பண்ணியாச்சு. அதாவது இந்த காம்பனன்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணியாச்சு. இந்த காம்பனன்ஸ்க்கு நமக்கு தேவை பவர் சப்ளை, அதுக்கு அடுத்தது சேஸ், அதாவது இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சேஸ். அந்த ரெண்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஆக்சுவலாக பவர் சப்ளை அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவது சேஸ் கூடயே வர பவர் சப்ளையும் அவைலபிலிட்டி இருக்குது. அது போக நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதாவது பவர் சப்ளையிலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா 80+ கோல்டு பிரான்ஸ்னு சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்தது கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பேசிக் நான் பிராண்டடில் பார்த்தீங்க அப்படின்னா 450 வாட்ஸ் SMPS அப்படின்னு சொன்னாங்கன்னா 450 வாட்ஸ் உங்களோட ப்ராடக்ட் யூட்டிலைசேஷனுக்கு வரவே வராதுங்க. உங்களுக்கு வரது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் 50% தான் வரும், மீதி எல்லாமே பவர் லாஸ் ஆயிரும். பட் இந்த மாதிரி ப்ராப்பரான பிராண்ட்ஸ், அதாவது ஆன்டெக்காக இருக்கட்டும், கூலர் மாஸ்டராக இருக்கட்டும், NZXT-ஆக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு கோர்சராக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா 80+, 85+ன்னு சொல்லுவாங்க. 450 வாட்ஸ் SMPS அப்படின்னா அதில் 80% உங்களோட யூட்டிலைசேஷன் வந்துடும்.
மதர் போர்டோட மெயின் ஃபேக்டர் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு விஆர்எம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதாவது விஆர்எம்னா வோல்டேஜ் ரெகுலேட்டர் மாடியூல்னு சொல்லுவாங்க. அதுக்கு வர பவர் சப்ளைலேருந்து இது எல்லாமே இது உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்தா தான் மீதி இருக்க எல்லா காம்பனன்ட்ஸுமே உங்களுக்கு ப்ராப்பராக ஃபங்க்ஷனாலிட்டிக்கு வருங்க. அதாவது ஈச் அண்ட் எவ்ரி எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டுக்கு பவர் சப்ளை ரொம்ப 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 முக்கியம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பவர் சப்ளைல இருந்து தான் கிடைக்கும். நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறணும். அதாவது 450 வாட்ஸ் எஸ்எம்பிஎஸ் இருக்குது, 550 இருக்குது, 650 இருக்குது, 750 இருக்குது, 850 இருக்குது, ஈவன் உங்களுக்கு 1000 வாட்ஸ் எஸ்எம்பிஎஸ் வரைக்கும் இருக்குங்க. இந்த 1000 வாட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் அண்ட் அதாவது Ryzen 9 அதுக்கு தகுந்த மாதிரி 3090 கிராஃபிக்ஸ் 3080 கிராஃபிக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஈவன் மைனிங் யூஸ் பண்ணுறாங்க தெரியுங்களா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் இல்லாட்டி 1200 வாட்ஸ் எஸ்எம்பிஎஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவைலபிலிட்டி நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. அதாவது பேசிக் 400 வாட்ஸ் இல்லை 450 வாட்ஸ்லேருந்து 1200 வாட்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சேஸ் வேணும். இது எல்லாமே அதாவது நான் ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இங்கே வந்து ஒரு 20லேருந்து 25 மட்டும்தான் இருக்கும். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து 25 மட்டும்தான் இருக்கான்னு நீங்கள் கேட்க வேண்டாம். அதாவது இருக்கிற ஸ்பேஸில் எவ்வளோ ஆக்குபை பண்ண முடியுமோ அவ்வளோ நாங்கள் வச்சுருக்கோம். பேலன்ஸ் இன்னும் நிறையா இருக்குது. நம்மகிட்ட 60 டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் சேஸஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க ரைட் நவ். மேபி இது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகலாம் இல்லாட்டி இன்க்ரீஸ் ஆகலாங்க. சேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 2300 அதாவது வித் பவர் சப்ளை இருக்குது. அதுக்கப்புறம் வித்தவுட் பவர் சப்ளை வெறும் சேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2300லேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. 2300லேருந்து 30,000 வரைக்கும் நம்மகிட்ட சேஸ் மட்டுமே அவைலபிலிட்டி இருக்குது. அந்த லாஸ்ட்டில் இருக்க அந்த ஒயிட் கலர் கேபினெட் பார்த்தீங்கன்னா சேஸ் மட்டுமே 30,000 வருங்க. இதில் என்ன இருக்குது, வெளியில் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இது டப்பா தானே இருக்கும், உள்ளே வந்து என்ன ஏர் சர்க்குலேஷன் இருக்கும், நீங்கள் அப்படியெல்லாம் கேட்க வேண்டாம். ஈச் அண்ட் எவ்ரி சேஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, தனித்தனி யூனிக் இருக்குது. அதாவது யூனிக் அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதை பார்க்குறக்கு உங்களுக்கு ஸ்பீக்கர் மாதிரி தான் இருக்கும். வீட்டில் என்னடா நம்ம ஒரு ஸ்பீக்கர் வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஸ் தான். இதுக்குள்ளே நம்ம அப் டு 3060 கிராஃபிக்ஸ் கார்டு வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். உள்ளே பார்த்தீங்கன்னா 140 mm கூலர் அவைலபிலிட்டி இருக்குது, 650 வாட்ஸ் எஸ்எம்பிஎஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு எக்ஸாக்டாக 25,000 வரைக்கும் உங்களுக்கு வரும். அதாவது இந்த கேபினெட் வித் பவர் சப்ளை அண்ட் தென் கம்ஸ் லிக்விட் கூலர். நம்பிக்கை இல்லைங்களா? இதை பார்த்தா உங்களுக்கு சேஸ் மாதிரி தெரியலையா? இது சேஸ் தாங்க.